சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த சீப்பான ஒரு ரேட்டில் எவ்வளோ நல்ல பேக்கு. ஸோ ஆன்லைனில் உங்களுக்கு வந்துட்டு 9,000 கேட்குற பேக் நம்ம ஜஸ்ட் 250 ருபீஸில் தரோம். குவாலிட்டி வைஸும் பக்காவாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுலேயும் கலர்ஸ் வந்து பாருங்கள். கேட்கலாம் வந்து இப்போ நான் காட்டுறேன் உங்களுக்கு கிரே கலர், சாண்டல் கலர், க்ரீனு, அப்புறம் பர்பிள். ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது, சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவும் இருக்குது பாருங்கள். பிங்க்கு. ஸோ இத்தனை கலர்ஸ் இருக்குது. இதில் எது வேணும்னாலும் நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் பண்ணலாம். ஸோ எல்லாமே ரேண்டம் கலர்ஸ் தான். சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.